हाय स्टूडेंट्स इनके नाम पाकपोना और रेसनसो प्राब्लम बट वो पेरल सर्क्यूट्स एपी पाकल फैंड द वैल्यू ऑफ एल इं रेल रे पेरल कनेक्ट आलो वैल्यू कैपिटा विच द सर्क्यूट रेसनेट्स अट फ्रीक्वेंसी ऑफ 1000 रेडियन पर सेकंड फ्रीक्वेंसी हेड्स कुकल एफ कुछ रेडियन पर सेकंड अब इत वो ओमेगा ओके रेडियन पर सेकंड को सर्क्यूट शो सर्क्यूट को नम्बर कैपिटा एल अभी नम्बर कैपिटा अदा इत व नम्बर और अडमिटेंस कैपिटी पैरलल सर्क्यूट इत प्राब्लम एल को केटर चल प्राब्लम सी केपा चल प्राब्लम आर केकल कमें नम्बर नम्बर अडमिटेंस अब कैपिटे நாம வந்து எப்படி பார்க்கலாம் இப்ப ஃபர்ஸ்ட் ப்ராப்ளம் நான் சொல்றேன் ஃபர்ஸ்ட் வந்து நாம வந்து அட்மிட்டன்ஸ் என்னன்னு கண்டுபிடிக்க போறோம் அட்மிட்டன்ஸ் என்னது அட்மிட்டன்ஸ் வந்து y yங்கிறது என்னது அதாவது இப்போ இந்த ரெண்டு y இருக்குன்னு வெச்சுக்கோங்க அதாவது y1 + y2 ரெண்டுமே வந்து ரெண்டு பேரலலா கனெக்ட் ஆயிருக்கு y1 + y2 இந்த y1 அப்படிங்கிறது என்னன்னா 1 / z1 ஓகே y2ங்கிறது 1 / z2 तो नमक इजट वो फर्स्ट इजट वो 10 -J12 अई 10 -J12 ओके सेकंड इतना वो 1/5 नमुक एल पड़ी करो 5 + jXL इतमारीको इत सिंप्लीफाई पड़ी a + jb अंतमी फॉर्मूला को अभी रियल पार्ट प्लस जे इंटू इमेजिनरी पार्ट अंतमारी அப்ப நம்ம வந்து எப்படி சிம்பிளிஃபை பண்ணலாம் இது வந்து இதோட காம்ப்ளெக்ஸ் கான்ஜுகேட்டால மல்டிப்ளை பண்ணும்போது நமக்கு நியூமரேட்டர் டினாமினேட்டர் மல்டிப்ளை பண்றோம் அப்ப வந்து இங்க வந்து 10 + 10 - j12 * 10 - j12 * 10 10 + j12 ஓகே + 5 - jxl ஏனா இதோட நெகட்டிவால நம்ம வந்து மல்டிப்ளை பண்றோம் + jxl 5 - jxl ओके इप्डी इोड़ इं मैनस्कन प्लस काम्प्लक्स कॉन्जुगेट काम्प्लक्सा मेल कल मल्टिप्ले पड़ी के न्यूमरेटर डिनामेटर मल्टिप्ले पड़े नमुक वैल्यू मारा अदार इं प्लस जे एक्सएल माइनस जे एक्सएल मेल कल मल्टिप्ले पड़ी अब सिंप्लीफाई पड़े आंसर वो नमुक 10 + j 10 + j 12 डिवाइडेड बाय 10 स्क्वायर प्लस 12 स्क्वायर ओके अदमारी इंजेन वो प्लस 5 माइनस जे एक्सएल डिवाइडेड बाय 5 स्क्वायर प्लस एक्सएल स्क्वायर ओके अब अदक वो नमक ए स्क्वायर प्लस बी स्क्वायर फॉर्मूला वंदरो अब इतना नमक वो जे एल और साइड को इमेजिनरी पार्ट रियल पार्ट सेपरेट पड़ पो अब 10 / 244 सिंप्लीफाई पड़ी पांग 5 / 25 प्लस एक्सएल स्क्वायर प्लस जे जे वो वो 12 / 244 माइनस एक्सएल बाय 25 प्लस एक्सएल स्क्वायर ओके नमक वो रोम इंपार्ट वो इमेजिनरी पार्ट ऐना वो नमक इतनी एल कैपिटा एल कैपिबूद नमक इत पेरलो नहीं डेरिवेशन पाती पेरल सर्क्यूट्स एपयेमें अदा रेसोनेंट कंडीशन अट रेसोनेंस पैरलल सर्क्यूट्स एपड़ना नम्बर इमेजिनरी पार्ट वो जीरो इमेजिनरी पार्ट ऑफ अडमिटेंस इमेजिनरी पार्ट वो जीरो नमक रेसोनेंस नाम एपी सीरीज वो इजट इज इक्वल टू आर ऐना वो एक्सएल इज इक्वल टू एक्सी अट रेसोनेंस कैपिटा अट रेसोनेंट फ्रीक्वेंसी इजट इज इक्वल टू आर इमेजिनरी रियल पार्ट मटा इमेजिनरी पार्ट अदार पेरल सर्क्यूट वो इमेजिनरी पार्ट जीरो इमेजिनरी पार्ट नमक वो ससेप्टेंस वो नमक वो जीरो आगे अब अब वे जे टर्म वो नम्बर इनपो जीरोपर अट रेसोनेंट कंडीशन रेसोनेंट फ्रीक्वेंसी को सर्क्यूट रेसोनेट अट फ्रीक्वेंसी ऑफ 1000 रेडियंस पर सेकंड अब रेसोनेंट कंडीशन ससेप्टेंस जीरो नम याक वर पॉइंट अब नमुक ससेप्टेंस जीरो आना इमेजिनरी पार्ट जीरो
இந்த இமேஜினரி பார்ட் என்ன இருக்கு அதாவது xl by 25 plus xl square அது ஒரு இது அந்த சைடு கொண்டு போயிரலாம் 12 by 244 ஓகே சோ இப்போ இத சிம்பிளிஃபை பண்ணிக்கோங்க 12 xl square minus 244 xl plus 300 equal to 0 சிம்பிளிஃபை பண்ணும்போது அதுக்கப்புறம் என்ன வருதுன்னா இப்போ வந்து நமக்கு இல்லைன்னா இன்னும் கொஞ்சம் கூட சிம்பிளிஃபை பண்ணிக்கலாம் எக்ஸல் ஸ்கொயர் மைனஸ் 20.12 ஆல் டிவைட் பண்ணோம்னா 20.3 எக்ஸ்எல் ப்ளஸ் 25 ஈக்குவல் டு ஜீரோ இப்போ இதுலேருந்து நம்ம வந்து எக்ஸ்எல் என்னென்னு கண்டுபிடிக்கணும் அதுலேருந்து நம்ம எல் கண்டுபிடிச்சிக்கலாம் ஓகே ஸோ இதில் நம்ம எக்ஸ்எல் எப்படி கண்டுபிடிக்கிறது நம்ம முன்னாடி ஒரு ஃபார்முலா பார்த்துருப்போம்ல மைனஸ் பி ப்ளஸ் ஆர் மைனஸ் ரூட் ஆஃப் பி ஸ்கொயர் மைனஸ் 4ac பை 2a இந்த ஃபார்முலா உங்களுக்கு ஆல்ரெடி நீங்கள் எல்லாம் மேக்ஸ்லாம் படிச்சிருப்பீங்க ஸோ அதே ஃபார்முலா அப்ளை பண்ணுங்கள் மைனஸ் பி இங்கே ஆல்ரெடி மைனஸ் இருக்கிறதுனால மைனஸ் மைனஸ் ப்ளஸ் ஆயிரும் ப்ளஸ் ஆர் மைனஸ் ரூட் ஆஃப் பி ஸ்கொயர் 20.33 ஸ்கொயர் மைனஸ் 4 இன்ட்டு 25 இன்ட்டு 1 தான் அதனால் நான் போடலை டிவைடட் பை 2a 2 இன்ட்டு 1 தான் ஓகே ஸோ எக்ஸ்எல் வந்து நமக்கு என்ன வேல்யூ இப்போ வருதுன்னு பாருங்கள் இதை நீங்கள் சிம்பிளிஃபை பண்ணிக்கோங்க 20.33 இங்கே ப்ளஸ் ஆர் மைனஸ் வர்றதுனால நமக்கு வந்து ரெண்டு எக்ஸ்எல் வேல்யூ வரும் ஓகே 20.33 ப்ளஸ் ஆர் மைனஸ் 17.7 பை 2 இப்போ நமக்கு என்ன வேல்யூ வருது 19.01 ஓம் இல்லைனா 1.314 ஓம் ஓகே ஸோ ரெண்டு எக்ஸ்எல் வேல்யூ வந்துச்சு நமக்கு வந்து எக்ஸ்எல்ல கேட்கல எல் தான் கேட்டிருக்காங்க அப்போ வாட் இஸ் யுவர் எல் எல் இஸ் ஈக்குவல் டு ஃபஸ்ட்டு 19.015 எடுத்தோம்னா என்ன வரும் அதாவது எக்ஸ்எல் இஸ் ஈக்குவல் டு ஒமேகா எல் ஒமேகா தான் கொடுத்துருக்காங்க ஏன்னா ஒமேகாவோட யூனிட் தான் என்னது ரேடியன்ஸ் பெர் செகண்டு அது வந்து 1000 நமக்கு ப்ராப்ளமில் ஆல்ரெடி கொடுத்துருக்காங்க அப்போ வாட் இஸ் யுவர் எல் எல் இஸ் ஈக்குவல் டு எக்ஸ்எல் பை ஒமேகா டிவைடட் பை 1000 இல்லைன்னா 1.314 டிவைடட் பை 1000 அப்போ எவ்வளோ வரும் எல் இஸ் ஈக்குவல் டு 19.01 மில்லி ஹென்ரி ஏன்னா 10³ எடுத்துக்கலாம் அது மேலே போகும்போது -3 அதனால் மில்லி ஹென்ரி இல்லைன்னா 1.314 மில்லி ஹென்ரி ஸோ வாட் இஸ் யுவர் எல் எக்ஸ்எல் வேல்யூஸ் இந்த மாதிரி ரெண்டு வேல்யூ வருது ஓகே ஸோ இப்போ அடுத்து என்ன ப்ராப்ளம்னு பார்க்கலாம் அதாவது ஒரு பேரலல் சர்க்கியூட் கொடுத்துருக்காங்க அதாவது இதே சேம் தான் நம்ம ப்ரீவியஸாக பார்த்த ப்ராப்ளம் மாதிரியே தான் இதில் வந்து 10 ஓம் J10 ஓம் இது வந்து J2 ஓம் கெப்பாசிட்டர் இப்போ ஆரோட வேல்யூ தான் தெரியாது நீங்கள் ஆர் என்னன்னு கண்டுபிடிக்கணும் ஃபஸ்ட்டு வந்து என்னென்னா ஒய் என்னன்னு கண்டுபிடிச்சிக்கோங்க அட்மிட்டன்ஸ் என்ன அப்படின்னு சொல்லி நாங்கள் கண்டுபிடிச்சிட்டு அட்மிட்டன்ஸ் வந்து உங்களுக்கு வந்து ஒரு ரியல் பார்ட் ப்ளஸ் ஜே இன்டு இமேஜினரி பார்ட் இந்த மாதிரி வரும்ல அப்போ இதான் நமக்கு இப்போ அட் ரெசனன்ஸ்னால் என்னது அட் ரெசனன்ஸ் நமக்கு வந்து இந்த இமேஜினரி பார்ட் வந்து நமக்கு வந்து ஜீரோ அப்போ ஜீரோன்னு எடுக்கும்போது நமக்கு வந்து ஆரோட வேல்யூ என்னன்னு வரும் இப்போ வந்து எல் தான் நமக்கு வந்து ரெண்டு வேல்யூ வந்துச்சு பட் ஆர் வந்து ரெண்டு வேல்யூ வராது ஓகே ஸோ இதில் ப்ராப்ளம் இல்லை என்ன ஆர் வேல்யூ வருதுன்னு கண்டுபிடிச்சி நீங்கள் வந்து உங்களுக்கு ஒர்க் அவுட் பண்ணி வேல்யூ வருதான்னு சொல்லி சொல்லுங்கள் ஓகே